Hi, hello, vanakkam. I'm Shiva. Welcome to Tech Master. இந்த சேனல்ல எலக்ட்ரானிக்ஸ் அன்பாக்சிங் அண்ட் ஹார்ட்வேர் அப்கிரேட்ஸ் பற்றி பார்ப்போம். இது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. என்கிட்ட ஒரு டெல் இன்ஸ்பிரான் 5480 இருக்கு. இதில் RAM எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் 8GB ஆஃப் DDR4 RAM இருக்கு. இதை வந்து எப்படி 32GB RAM கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம லேப்டாப்பில் என்ன டைப் ஆஃப் ரேமு இன்னும் எவ்வளோ ரேம் இன்னும் அப்டேட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து CPU Zங்கிற சாஃப்ட்வேர். ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரீவேர் தான். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ டைரெக்டாக மெமரி டேப் போய்க்கலாம். இதில் கம்ப்ளீட்டாகவே நம்ம ரேமை பற்றி டீட்டெயில்ஸ் வந்துடும். நம்ம லேப்டாப்பில் இருக்க மெமரி டைப் வந்து DDR4 ரேமு. டோட்டல் மெமரி வந்து 8GB இருக்குது. சிங்கிள் சேனலில் ரன் ஆகுது. இது கம்ப்ளீட்டாக லேட்டன்சி டைமிங்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இன்னும் இன் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு SPD டேப்குள்ளே போய்ப்போம். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் எத்தனை ரேம் ஸ்லாட்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். இப்போ ஸ்லாட் 1ல் 8GB ரேம் இருக்குது. ஸோ நம்மளோட டோட்டல் மெமரி வந்து 8GB. ஸ்லாட் 1ல் 8GB இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்லாட் 2 வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை, டிசேபிள் ஆகிருக்கு. ஸோ ஸ்லாட் 2 வந்து ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம லேப்டாப்பில் எவ்வளோ மேக்ஸிமம் ரேம் அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் யூஸ் பண்ணுற டூல் வந்து க்ரூஷியலோட சிஸ்டம் ஸ்கேனருங்கிற டூல். சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த க்ரூஷியல் சிஸ்டம் ஸ்கேனர்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அக்ரி பண்ணிவிட்டு ஸ்கேன் மை கம்ப்யூட்டர் கொடுங்க. ஒரு டூல் வந்து டவுன்லோட் ஆகும், அதை ரன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம லேப்டாப்பை ஸ்கேன் பண்ணோம். ஸோ ஸ்கேன் ரிசல்ட்ஸ் வந்துருச்சு. இன்ஸ்பிரான் 5480ங்கிறது நம்ம மாடலு. ஸோ இப்போ மேக்ஸ் அவுட் மெமரி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லேப்டாப்பில் 2 ஸ்லாட்ஸ் இருக்குது. ஒரு ஸ்லாட்டில் 8GB இருக்குது, ஒரு ஸ்லாட் வந்து ஓப்பனாக இருக்குது. ஒரு ஸ்லாட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மேக்ஸ் அவுட்டு. ஒரு ஸ்லாட்டில் 16GB வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ 2 ஸ்லாட்டுங்கிறதுனால மேக்ஸிமம் இந்த லேப்டாப்பில் வந்து 32GB வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். நம்ம அந்த கிட் தான் வாங்கியிருக்கோம் வேறு பிராண்டில். ஸோ நம்ம 32GB கிட்ட அப்டேட் பண்ண போகிறோம். இதர் எனக்கு இந்த 8GBயே இருக்கட்டும், நான் ஒரே ஒரு ரேம் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஒரு 8GB போட்டு இன்னும் ஒரு 8GB ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் 16GB டோட்டல் ரேமோட ரன் பண்ணலாம். இல்லை இந்த 8GBயோட நான் ஒரு 16GB போட்டுக்கிறேன் அப்படின்னா டோட்டல் ரேம் வந்து 24GB மாறும். ஸோ வாங்க டைரெக்டாக இப்போ லேப்டாப்பை டிஸ்அசம்பிள் பண்ணி எப்படி ரேம் அப்டேட் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம லேப்டாப்பை கழட்டி எப்படி RAM அப்கிரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் வேணும். பிளாஸ்டிக் ப்ரை டூல் வேணும். RAM வேணும்.
இப்போ எல்லா கிளிப்பையும் நான் லூஸ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணோம். இங்கே இருக்க பேட்டரி கனெக்டர் அதை போர்ட்லேருந்து அதை டிஸ்கனெக்ட் பண்ணோம். மேலே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். கனெக்டரை பாருங்கள், பேட்டரியை ரிமூவ் பண்ணியாச்சு, பேட்டரி கனெக்டரை ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இங்கே ஒரு ரேம் ஸ்லாட் இருக்குது, இங்கே நம்பர் 2 ரேம் ஸ்லாட் இருக்குது. ரேமை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த சைடில் கிளிப்ஸ் மாதிரி இருக்கும், அதை வந்து வெளிப்பக்கமாக தள்ளினா ஆட்டோமேட்டிக்காக ரேம் வந்து டில்ட்டாகி மேலே வரும். அப்படியே இதை புல் பண்ண வேண்டியது தான். நம்ம புது ரேமை ஓப்பன் பண்ணலாம். ரேம் ஓப்பன் பண்ண 2 ரேம் இருக்குது, ஒரு 16 GB, இது ஒரு 16 GB. ஸோ இது ஒரு ரேம் எடுத்துகிட்டு இங்கே ஒரு சைடு பார்த்தோம்னா பின் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் ஒரு சைடு வந்து அதிகமாகவும் இருக்கும். ஸோ நம்ம இதில் எந்த சைடு கம்மியாகவும் எந்த சைடு அதிகமாகவும் இருக்குங்கிறத பார்த்துட்டு இதை ப்ராப்பராக அலைன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இது மெட்டல்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ப்ரெஸ் பண்ணால் போதும், டக்குன்னு ஒரு கிளிப் சவுண்டு வரும், லாக் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் ரேம் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே கிளிப்ஸை பார்த்து அலைன் பண்ண வேண்டியது. நல்லா கம்ப்ளீட்டாக சீட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிரும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட 2 ரேமும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பேட்டரி டெர்மினலை கனெக்ட் பண்ணிவிட்டு லேப்டாப் கவரை இன்ஸ்டால் பண்ண வேண்டியதான். இதை ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு லாக்கெல்லாம் சீட் ஆகிற மாதிரி ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ண வேண்டியது.
நம்ம இப்போ ரேம் அப்டேட் பண்ணியாச்சுங்க. 8 ஜிபிலேருந்து 32 ஜிபியாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ CPU செட்டில் போயிட்டு ரேம் ஸ்லாட் வைஸாக எப்படி அப்டேட்டாக இருக்குன்னு பார்ப்போம். இன்னொன்று இதோடு சேர்ந்து நான் NVMe SSD-யும் 256லேருந்து 512 கன்வெர்ட் பண்ணேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ மெமரி டேப் போய்க்கலாம். ஸோ சைஸ் வந்து 32 ஜிபியாக இருக்குது. சேனல் வந்து டுவெல் சேனல். முன்னாடி ஒரு ரேம் இருந்துச்சு, அதனால சிங்கிள் சேனலில் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ 2 ரேம் போடுறதுனால 2 டுவெல் சேனலில் ரன் ஆகுது. சிங்கிள் சேனலில் என்ன, டுவெல் சேனலில் என்ன, ரேமோட கம்ப்ளீட் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன் நான். ஸோ அது இன்னும் பெட்டர் கைடாக இருக்கும். இப்போ மெமரி ஸ்லாட் வைஸாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த ரேம் இருக்கு. ஸ்லாட் 1ல் வந்து 16 ஜிபி இருக்கு. ஸ்லாட் 2லையும் 16 ஜிபி இருக்கு. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ ரேம் அப்டேட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.